வீடியோ எடுக்கிறீங்க மீதி சொந்தக்காரங்க காசு கொடுக்க மாட்டேங்க நீங்க ஒரு மீன் 200 கொடுங்க தனியா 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 அந்த ஒட்டமா தனியா இங்க வந்து பார்த்த உடனே எங்க மாமா இல்லைன்னு தெரியும். நீங்க சொல்லிட்டு போய் ஞாபகம்தா நாளைக்கு ஒரு நாளைக்கு போட்டு வைக்கிறேன். நீ மீன் பாக்கி தான் வித்துனேன். ஓ நீங்க வருவீங்க கண்டிப்பா அப்படின்ட்டு இங்க வந்து ஞாபகம் வந்துச்சு எனக்கு. இல்ல லீவு ஒண்ணு கிடையாது. லேட்டா போயிருப்பாருங்க. இந்த ஆளு விட்டனே பக்காவா இருக்கும். எனக்கு கற்று போகிறாங்க. ஒரு ஆள் இருக்காது கூட யாரை பார்த்து போமா. அண்ணா வணக்கண்ணா. நல்லா இருக்குண்ணா. சண்டை போட்டு சாப்பிடலாம் இருக்கேன். எல்லாம் தட்டி விட்டு வாடகை போட சொல்ல வந்தேன். நல்ல கறி சந்தோஷமாக போட்டு போயிட்டேன். பறந்தாமண்ணா காலம் வேணாம் அவுட்ட முன்னாடி நின்று அதை கேட்டேன். ஏப்பா கவி ஒரு நாள் என்ன சொல்லிட்டு நல்ல நின்று கேட்டேன். இந்த பாலம் பயங்கர ஸ்பீடு வேலை. பெரிய போட்டுப்பீங்களா அது வட்ட மாட்டேன். ஆமாம் அங்கே வட்ட மாட்டேன் இங்கே வந்துச்சு. நம்ம வட்ட மீன் தான் அது. அதான் கேட்டேன் நீங்கள் இன்னைக்கு வட்ட மாட்டேன் இங்கே இது பண்ணி அப்படின்னா இல்லை எப்பவுமே இங்கே தான் வருது. போட்டு மீன் எடுக்கல அப்படின்னு அந்த காரையை வச்சுட்டு அவ்வளோ பேசுகிறாங்க. பேசிட்டுதான் மாற்றி மாற்றி திட்டிக்கிறானுங்க. யாருக்கு சொல்கிறேன் அவங்களுக்கேவா இவன் வேறு சதீஷ் இன்னொருத்தர் இருப்பானே சதீஷோட ஃப்ரெண்டு ஒருத்தன். அவன் பேர் மாதிரி சந்துரு சண்டே சொல்லுவாங்க. இல்லை 2 பேர் மாற்றி ஃப்ரெண்டுக்கும் போல மாற்றி மாற்றி திட்டிக்கிறானுங்க. ஆயா பற்றி அம்மா பற்றிலாம் வீடியோ எடுத்தா வீடியோவில் கேட்காத கேட்டுச்சுன்னு நினைக்கிறேன். என்ன ஆமாம் எல்லாத்தையும் யாரு நான் தலைவாசட்டாக போட்டுருவியா? இல்லை நல்ல தண்ணி. ஏன்னா இது 2 மீன் தனியாக போடணும். அது மொத்தமாண்ணா மொத்தம் போட்டு. அப்போ இது கூட என்ன மீன் போடணும்? துண்டு மட்டும் இதில் போட்டுருல. துண்டு துண்டு தலை மொத்தமா இந்த 2 பாறை வெட்டிச்சு. அடுத்த மீன் என்ன வெட்டினதுல அது என்ன வெட்டு பாறை வெட்டு தாண்டி பாறை வெட்டி போட்டுருவேன். இல்லை போக தனியாக போடணும். கரண்டி போய் மட்டும் தனியாவா? நல்லா இருக்கும் இந்த பாரா. எல்லா பாறையும் நல்லா இருக்குது. பூவாசி கண்ணாடி பாறை புளிப்பாறை எல்லாம் ரேரான மீன் தான். தோல் எடுத்தாங்க தோல் எடுத்து நடுவில் முள் எடுக்கணும். மீன் சூப்பராக இருக்கு மேமா. செம்மாக சூப்பராக இருந்துச்சு.
புரிய விட்டோம் போ. முடிச்சு வரியா முடிச்சு வா. இப்படி வா. ஐஸ்ல அள்ளி விடு. அங்க இருந்து அங்க போயிட்டு அந்த ஐஸ்ல போயிட்டு ஒரு பாட்டில் இல்லை. இப்படி அடியில் இருக்கு வந்து இப்போ. வெட்டி போட்டுட்டு எடுத்துட்டு இருக்கியா? கொஞ்ச நேரம் பாப்பா போய் கிளம்பி வந்தா 2 கவுன்சில் போகணும். போய் பின்னாடி ஒரு கல்யாணம் போயிடாண்டிய நிறைய கோயில், நம்ம கோயில் நிறைய கல்யாணம் நடக்கும். சீக்கிரம் பொண்ணா சொல்லிட்டு அவரை தீ வெயில் டைரக்டா அடிக்குது. மண்டையில் அடிக்கு பின்னால கபாலத்தில் அடிக்கிறாங்க. வேறு என்ன இருக்காண்ணா இருக்கு. ஒரு நாள் வராது நடுங்க பார்த்தோமா நான் உனக்கு நான் உங்க வீடியோ பார்த்தா தெரிஞ்சிடும். ஏரியாவில் எங்கள் அண்ணன் தான் டப்பா ஊற்றி வந்து பைக்லேருந்து லாரி ஓகே. என்ன